சேர்ந்து செதுக்குன ஈரநலம் இது பாறையா வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா கோடி விளக்காயேந்தி கிடந்த வீடு இருண்டது ஏனையா மாட விளக்கா நீயும் வரத்தா வீடு ஏங்கி இருக்குதையா எத்தனை சாமி வந்ததையா இது எந்தெந்த சாமி தந்ததையா எத்தனை பாட்ட சொன்னதையா அத சுத்துற பூமி கண்டதையா அடிச்சு வீசும் காத்திலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா வெளிச்சு பூக்கும் வேலையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா